Hey there guys, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு யூஸ்ட் தண்டர்பர்ட் டேங்க் ஒன்று வாங்கணும் நம்மளோட ஓல்டு டீசல் புல்லட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்து ஒரு சீப்பான ப்ரைஸ்க்கு தான் வாங்கினேன். ஸோ அதனால தான் கிளாசிக் 350 டேங்க் வாங்காமல் தண்டர்பர்ட் டேங்க் வாங்கினோம். இந்த ரெண்டு ஃபியூல் டேங்க்கையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தண்டர்பர்ட் டேங்க் ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ ஹைட்டும் சரி அதோடைய வித்தும் சரி ரொம்பவே பெருசு. இதோடைய மவுண்டிங் பாயிண்ட்ஸ் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். ஸோ ஃப்ரண்ட்லேயும் சரி அஸ் வெல் அஸ் கீழேயும் சரி, ஸோ ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டான மவுண்டிங் பாயிண்ட்ஸ். ஸோ நம்ம அதை ஃப்ரேமில் தான் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும். ரெண்டாவது நம்ம இந்த ஓவர்ஃப்ளோ டியூப் வேறு நம்ம ஃபிட் பண்ணோம் புது டேங்க்கில். அப்புறம் இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூல் காஜ் இருக்குது. ஸோ நம்ம ஒரு ஃபியூல் மீட்ரு வச்சோம் அப்படின்னா நம்ம இந்த ஃபியூல் காஜ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் இருக்க பெயிண்ட் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கோட் ஆஃப் ப்ரைமர் அடிக்கணும். ஸோ இதான் வந்து இந்த டீசல் ஓவர்ஃப்ளோ டியூப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம் டேங்க்கில். ஸோ எக்ஸஸான டீசல் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருப்பி இன்ஜெக்டர்லேருந்து டேங்க்கே போகும். ஸோ அந்த ஒரு இப்போ ஃப்ரேமும் இன்ஜினும் பெயிண்டிங் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணுறது வந்து மேட் பிளாக் யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ண போகிறேன். ஸோ பிகாஸ் மேட் பிளாக் யூஸ் பண்ணோம்னா அந்த சின்ன சின்ன கிரெயின்ஸ் எல்லாம் வந்து பெருசாக கண்ணுக்கு தெரியாது வெளியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா. ஸோ அதனால தான் நம்ம மேட் பிளாக் யூஸ் பண்ண போகிறோம்.
ஸோ மட்கார்ட் உள்ளேயும் சரி வெளியிலையும் சரி ஒரு 2 to 3 கோட்ஸ் பெயிண்டிங் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் ரஸ்ட் வந்து ஃபார்ம் ஆகாது நெக்ஸ்ட் டைம்.